வெல்கம் டு ரஹபாத் மொபைல் டெக் சென்னை. இன்றைக்கி நம்மளுடைய சாங்கை எப்படி ரிங்டோனாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கேரேஜ்பேண்டை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும். ரீசன்ட் சேவ்டு ப்ரௌஸ் அப்படின்னு இருக்கும். கீழே பாட்டமில் மேலே ஒரு 3 ஐக்கன் இருக்கும். ப்ளஸ்ஸு, டாட்டட் அண்ட் மைக் போட்டு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். நம்ம என்ன கிளிக் பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த மைக்கு போட்டு ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேரேஜ்பேண்ட் ஓப்பன் ஆகிரும். இது ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதில் மேலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு 3 ஐக்கான் இருக்கும். ஒரு டவுன் ஆரோ மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு கட்டங்கடம் பிரிக் மாதிரி. இதில் நம்ம வந்து அந்த பிரிக்கு டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மைக்ரோஃபோனோட செட்டப்புக்கு போயிடும். இந்த வந்துட்டோம். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே இருக்க இந்த ரைட் சைடில் வந்து செட்டிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் ஆஃப் பண்ணிட்டு மேனுவல் வந்து 12 வச்சுக்கோங்க. வச்சுட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ என்னென்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மை சாங். அது இப்போ கிளிக் பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிக்கிறேன். லாஸ்ட்டாக அதுதான் பண்ணால் தான் உங்களுக்கு ரிங்டோன் அங்கே சேவ் ஆகும். இப்போ ரைட் சைடில் அந்த செட்டிங் முன்னாடி ஒரு த்ரெட் இருக்குது இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மெனு ஓப்பன் ஆகும். ஆப்பிள் லூப்ஸு, ஆப்பிள்லேயே டிஃபால்ட்டான உங்களுக்கு டோன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபைல்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ எம்டியாக தான் இருக்கும். மியூசிக்னா உங்களுக்கு டிஆர்எம் ப்ரொடெக்டட் மியூசிக் இல்லைனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து இது இருக்கு இல்லையா, லைக் நீங்கள் இந்த ஃபைல்ஸில் போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆல்ரெடி டவுன்லோட் பண்ண சாங் உங்களுடைய ஃபைலில் இருக்கும். என்ன ரிங்டோன் உங்களுக்கு வேணுமோ அதை ஃபைலில் வச்சுக்கிட்டு அது நீங்கள் சூஸ் பண்ண எந்த சாங்கை பண்ண போகிறீங்க அப்படின்னு. இப்போ நான் இந்த ஆராதி பெண் அப்படிங்கிற இந்த சாங் எடுத்துக்கிட்டேன். இது எனக்கு வந்து டச் பண்ணதும் இந்த ஃபைல்ஸ் ஃபோல்டரில் வந்து இருக்கும். ஓகே, இந்த வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அங்கே டச் பண்ணுறேன். இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணேன்னா இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அழகே என்னை மன்னிக்க வந்த இந்த சாங் ப்ளே பண்ணியாச்சு. இப்போ என்னோடய ரிங்டோன் அங்கே வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை நான் வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். என்னோடய லென்த்து கம்மி பண்ணுறது இல்லை இன்க்ரீஸ் பண்ணுறது. இது நீங்கள் ஒரு ஃபுல் சாங்கை கூட உங்களுக்கு எந்த போர்ஷன் வேணுமோ அந்த போர்ஷனை வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த வால்யூம் டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே இந்த மைக் வந்து 100% இருக்கணும். அது ரொம்ப கவனமாக பாருங்கள். பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மேலே ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா மை சாங், அதை டச் பண்ணிவிட்டு நம்ம வந்து மை சாங் கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணிட்டோன்னா இது வந்து மை சாங்கில் போய் சேவ் ஆகிரும். சேவ் ஆகிறதுக்கு ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் ஆகும். வெயிட் பண்ணலாம். இது சேவ் ஆனதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஃபைலை நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, லாங் ப்ரெஸ் பண்ணால் அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். காப்பி பண்ணணுமா இல்லை வந்து ஷேர் பண்ணணுமா அப்படின்னா அதில் நம்ம வந்து ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை டச் பண்ணால் 3 ஆப்ஷன் வரும். சாங், ரிங்டோன், ப்ராஜெக்ட். இதில் நமக்கு தேவை ரிங்டோன். ஸோ ரிங்டோன் டச் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கண்டினியூ கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, சாங், அந்த சாங்கோட பேர் என்ன பேராக வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஆராதி பெண் அப்படின்னு அந்த சாங்கோட பேர் வைக்கிறது. என்ன பேர் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா யுவர் ரிங்டோனில் தான் இருக்கணும். மேலே ரைட்டில் எக்ஸ்போர்ட் அடிச்சிட்டிங்கன்னா இந்த சாங் அப்படியே எக்ஸ்போர்ட் ஆகி நம்மளுடைய செட்டிங்கில் இருக்கக்கூடிய சவுண்ட் லைப்ரரி போயிடும். இங்கேயே நம்ம ரிங்டோன் செட் பண்ணிக்கலாம். யூசர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்களா, டச் பண்ணிங்கன்னா ஸ்டாண்டர்ட் ரிங்டோனா, ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்டோனா, அசைன் டு கான்டெக்ட்ஸா அப்படின்னு வச்சுட்டு நான் ஸ்டாண்டர்ட் ரிங்டோன் வச்சிடுறேன். இப்போ நான் இதை போய் செக் பண்ணுறேன். செட்டிங்கில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிங்டோன் வந்து ஸோ எனக்கு ரிங்டோன் செட் ஆகிருச்சு. நம்மளுக்கு பிடிச்ச சாங்கை நம்ம ஐஃபோனில் எப்படி ரிங்டோனாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு ஒரு லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ நமக்கு தேவையில்லை. நம்ம ஐஃபோன்லேயே பண்ணலாம். அதுக்கான மெத்தடை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்து நாங்கள் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறத எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பற்றி தெரியாதவங்களுக்கு நீங்கள் வந்து எஜுகேட் பண்ணலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரஃபேல், ரஹபாத் மொபைல் டெக் சென்னை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.